வெல்கம் டு தமிழ்நாடு ஸ்லேட் பென்ஸ் அண்ட் கிளாஸ்லர் யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் கஸ்டமர்களுக்கு இன்றைக்கி சூப்பரான வீடியோ அன்பாக்சிங் பண்ணுறாங்க. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அன்பாக்சிங்லேயே நமக்கு வந்த பார்சலை நம்ம அன்பாக்சிங் பண்ணி நம்ம கஸ்டமர்களுக்காக காட்டுறாங்க. இது நமக்கு வந்த பார்சலுங்கிறத விட உங்கள் ஒவ்வொருத்தருக்காக வந்த பார்சல், உங்களுக்காக வந்த பார்சல் தாங்க. உங்களுக்காக வந்த பார்சலை மொத்தமாக நம்மக்கிட்ட என்னென்ன ஐட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு தயாராக வச்சுருக்கிறாங்க. 1 2 3 4 5 6 7 டின் வந்துருக்குதுங்க நமக்கு. டின் பாக்ஸ், ஏன்னா நமக்கு பார்சல் உடஞ்சி வருது அப்படிங்கிறதுக்காக டின் பாக்ஸில் அனுப்ப சொல்லியிருந்தோம். சூப்பராக டின் பாக்ஸில் தெர்மோக்கால் வச்சு சூப்பராக அனுப்பியிருக்கிறாங்க. முதல் ஐட்டம் என்ன வந்திருக்குன்னு பாருங்கள், கிட்கேட் வந்திருக்குங்க. கிட்கேட்டில் உங்களுக்கு மினி கிட்கேட் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்காக மினி கிட்கேட் வந்திருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரெட் கலர் வந்துருக்குது. இதுலேயுமே 3 கலர் இருக்குதுங்க. நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பிளாக் கலர் எடுத்து காமிக்கிறாங்க. ஆசையில் எடுத்து சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. இல்லைங்க, இல்லை வெளியில் தான் காமிக்கிறாங்க. இந்த வெளியில் கையை வச்சு தான் காமிக்கிறாங்க. சூப்பராக காமிக்கிறாங்க பாருங்கள். உங்களுக்காக நம்ம கஸ்டமர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக ரெட்டு வந்திருக்குது, பிளாக் வந்திருக்குது. ஒயிட்டுமே கண்டிப்பான முறையில் உள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. என்னால் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு அந்த பாக்ஸை ஃபுல்லாக எடுத்து கீழே அடுக்கி வைக்கிற அளவுக்கு நமக்கு இடம் பத்தாது. உங்களுக்கு அது வைக்கிறது சரியாக வராதுங்கிறனால நம்ம வைக்கிறது இல்லை. உங்களுக்கு ஓப்பனாக மேலே இருக்கிற ஐட்டங்கள் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத ஓவராலாக காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கிட்கேட் மினி கிட்கேட் வந்தாச்சுங்க நம்மக்கிட்ட. நீங்கள் நம்ம மினியில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது நான் மினி கிட்கேட் இருக்குது அப்படிங்கிறத நானே சொல்லிடுவேன். ஒருவேளை உங்களுக்கு அப்படி நான் சொல்லலைன்னா கூட நீங்கள் கேட்டலாம்னா மினி கிட்கேட் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிடலாங்க. ரொம்ப ரெடியாக இருந்துக்கிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஐட்டம் அப்படிங்கிறத சூப்பராக தெர்மோக்கால் வச்சு வந்துருக்காங்க பார்த்தீங்களா இந்த தடவை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அனுப்பியிருக்கிறது என்னென்னா மினி சேல் ஸ்டோன் அனுப்பியிருக்கிறாங்கங்க. மினி சேல் ஸ்டோன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது மினி சேல் ஸ்டோன் ஒயிட் கலர் வந்திருக்குதுங்க. சூப்பராக அனுப்பியிருக்கிறாங்க. 3 கலர்லேயுமே நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். 3 கலர்லேயுமே மினி சேல் ஸ்டோன் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டாம். உள்ள கண்டிப்பான முறையில் வேறு கலர்கள் இருக்கும் கண்டிப்பான முறையில். அதனால் நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா நம்மளால் அனுப்ப முடியும். மினி சேல் ஸ்டோனுமே எவ்வளோ சூப்பராக தெளிவாக வந்திருக்குன்னு பாங்க. கஸ்டமர்கள் இந்த மினின்னு கேட்ட அத்தனை நம்மளுடைய தங்கச்சிகளுக்கும் சொல்கிறேன், மினி வந்தாச்சு. கண்டிப்பான முறையில் அண்ணனுக்கு ஆர்டர் கொடுக்கணும் எல்லாருமே. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 3வதாக என்ன பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க, உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். 3வது உள்ள பாக்ஸ் தெர்மோக்கால் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அட்டகாசமாக வந்துருக்குது. பார் வந்துருக்குதுங்க. பார் ஐட்டம் வந்துருக்குது. பார் சிவப்பு கலர் பார் வந்துருக்குதுங்க. நம்மக்கிட்ட ஏற்கனவே சிவப்பு கலர் பார் இருந்தது. நம்மக்கிட்ட இல்லாத பார் வந்து ஒயிட் கலர் தான் இல்லாமல் இருந்தது. ஒயிட் கலருமே இந்த தடவை வந்திருக்குது. சூப்பராக வந்துருச்சு. ஒயிட் கலர் வந்துருச்சு, ரெட் கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது நம்மக்கிட்ட. சூப்பராக 3 கலருமே வந்திருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எப்பயும் சொல்கிறபடி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75 ஆர்டர் பண்ணுங்கள். அமௌண்ட் என்னன்னு சொல்கிறேன். கூகுள் பேயில் பணம் கட்டிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களுடைய அட்ரஸும் அனுப்புங்க. உங்களுக்கு பேக் பண்ணி அழகாக அனுப்பி கொடுத்துருவேன். கொரியரில் சர்வீஸ் இருந்தால் கொரியர், இல்லைன்னா இந்தியன் ரெஜிஸ்டர்ட் பார்சலில் அனுப்புவேன். சூப்பராக உங்கள் கைக்கு கிடச்சிரும். கிடைச்ச உடனே முடிந்தால் அன்பாக்சிங் பண்ணி என்னோடய சேனலுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணுறேன் நம்ம சேனலில். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. அடுத்தது என்ன ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் காஜு பர்பின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காஜு பர்பி தான் மினி ட்ரையாங்கிள் வந்திருக்குங்க. காஜு பர்பிலேயே மினி காஜு பர்பி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அந்த ஷேப்பே பார்க்குறதுக்கு, அந்த கலரும் அதுவுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க நமக்கு பேக் பண்ணி அனுப்பின கஸ்டமரும். பாருங்கள், தெர்மோக்கால்லாம் வச்சு உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்தே பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம கஸ்டமர்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். ரெகுலராக வாங்குகிற கஸ்டமர்கள் தெரியும் போன தடவைக்கு இந்த தடவை என்ன இதாக இருக்குன்னு சொல்லி. எல்லாத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா இன்னொன்று பார்த்திங்கன்னா அது எல்லாமே டிரான்சிட்லேருந்து ஒரு நாள் ஒரு மாதிரி ஹேண்ட் பண்ணுவாங்க, இன்னொரு நாள் இன்னொரு மாதிரி அதை இது பண்ணுவாங்க. அதனால் அதை நம்ம அந்தளவு கேரண்டி கொடுக்க முடியாது. பட் ஆனால் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம அதுக்கு எஃபர்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கனாக்கா க்யூப்ஸ் எடுத்து காமிக்கிறாங்கங்க. க்யூப்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். க்யூப்ஸ் ஒயிட் க்யூப்ஸ் எடுத்து காமிக்கிறாங்க. ஒயிட் க்யூப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தங்கச்சி வந்து சும்மா லட்டாக தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்படி சும்மா அது எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம பேக்கிங் வீடியோ போடும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கஸ்டமர்களுக்கு நம்ம தங்கச்சிகளுக்கு போடும்போதே அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு தெர்மோக்கால் வச்சு நீட்டாக அந்த தடவை நமக்கு வந்திருக்குது. எல்லாமே ரொம்ப அதுக்குள்ளே சார்ஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் விலை கூட கொஞ்சம் கூட்டலான்னு தான் இருக்கேன். நீங்கள் அது எப்படி நீங்கள் தான் உங்கள் ஆதரவை கொடுக்கணும் நமக்கு தொடர்ந்து. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஐட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக வச்சுருக்கிறோம் எல்லாமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பேமெண்ட் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து கண்டிப்பாக எனக்கு அனுப்பணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஒரு அடுத்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள். உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தெர்மோக்கால் எடுத்துட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ட்ரையாங்கிள் வந்திருக்குங்க. பிளாக் கலர் ட்ரையாங்கிள் வந்திருக்குங்க. அந்த காஜு பர்பி சொல்கிறோம் இல்லையா, அந்த காஜு பர்பி பிளாக்கு, ரெட்டு, ஒயிட்டு 3 கலர்லேயுமே இருக்குது. மினி ட்ரையாங்கிள் இது வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மினி ஐட்டங்கள் இல்லையான்னு கேட்டதுக்கு இந்த மினி ஐட்டங்கள் வந்திருக்குது. ஆர்டர் பண்ணியிருக்கிறோம் உங்களுக்காகவே, நம்ம கஸ்டமர்களுக்காகவே. பாருங்கள், ஒயிட் கலர் இது. அந்த இதையும் காமிச்சிருந்தாங்க, இதையும் காமிச்சிருக்கிறாங்க. சூப்பராக இது பண்ணியிருக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டியதுலாம் ஒன்றே ஒன்று தான். எப்போயும் சொல்கிறபடி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75 எடுங்க, ஆர்டர் பண்ணுங்கள்.
அடுத்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்மளுமே. நீங்கள் உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நானும் உங்களுக்கு அமௌண்ட் என்னன்னு சொல்கிறேன். கூகுள் பேயில் பணம் கட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ரொம்ப முக்கியம். பாருங்கள், ட்ரையாங்கிள் சிவப்பு கலர் மினி ட்ரையாங்கிள் வந்துருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. எல்லா ஐட்டங்களும் வந்துருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் வந்து கண்டிப்பாக எனக்கு எடுத்து அனுப்பிடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் எனக்குமே அதில் பணம் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். ரெட் ட்ரையாங்கிள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மினி ட்ரையாங்கிள்ங்க. இதுவுமே மினி ட்ரையாங்கிள் தான் வந்திருக்குது நமக்கு. அதனால் மினி ஐட்டங்கள் எல்லாமே வந்துருச்சு நம்மக்கிட்ட. சூப்பரான ஐட்டங்கள் எல்லாமே வந்திருக்குது. நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் அதாவது நம்ம வாட்ஸ்அப்பில் பேசும்போது பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே ஹலோ நீங்கள் யார் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. இன்னும் அந்த மாதிரி கேட்காதுங்க. அதாவது இப்போ நீங்கள் ஹலோ அப்படின்னு போட்டாலே நான் சொல்லிடுவேன். தமிழ்நாடு ஸ்லேட் பென்சில் கிளே செல்லர்னு போட்டுருவேன். ஏன்னா எனக்கு வந்து நீங்கள் யார் நீங்கள் யாருன்னு கேட்கும்போது நம்மள கஸ்டமர் தானே இல்லை வேறு யாரும் பேசுகிறாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஹலோ போட்டோன்னே தமிழ்நாடு ஸ்லேட் பென்சில் அண்ட் கிளே செல்லர் தான் நான் ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் அடுத்து கண்டினியூஸாக அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்துடலாம் என்கிட்ட. அதனால் நீங்கள் தொடர்ந்து அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான விஷயங்கள் எல்லாமே காத்துக்கிட்டு இருக்குது. இப்போ வெளியில் உள்ள ஐட்டங்களை காமிச்சிருக்கிறேன். இன்னும் உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அடுத்து நம்ம எடுத்து காமிக்கிறோம் உங்களுக்கு. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75. தொடர்ந்து வாங்க. மீண்டும் மற்றும் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.